ஃபஸ்ட்டு பேர்டை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக தான் இந்த வீடியோ, வேறு ஒன்றும் இல்லை. என்னடா பேர்டை மட்டும் காட்டிட்டு இருக்கிறேன்னு நினைக்க வேண்டாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பேர்டை கொண்டுட்டு போய் இந்த மாதிரி ஒரு சின்ன கேஜில் அடைக்காதீங்க. பேர் சொல்லியிருப்பாங்க என்ன அப்படின்னா, இந்த கேஜில் அடைச்சிட்டு அது வந்து எக் லே பண்ணணும், முட்டை போடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து அதுக்குள்ளே அது ஃப்ரீயாக சர்வை பண்ணாது, அது வந்து கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணாது. ஸோ அதுக்கு வந்து எக் லே பண்ணுறதுக்கோ ப்ரீட் பண்ணி ஹேட்ச் ஆகிறதுக்கோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணும். ஏதாவது ஒரு சில பேர்டு ப்ரீட் ஆகிடும், எல்லா பேர்டும் அதே மாதிரி ப்ரீட் ஆகணும்னு நம்ம ஆசைப்பட முடியாது. அதனால் வந்து ஒவ்வொரு பேர்டுக்கும் அதுக்கான பர்டிகுலர் சைஸ் கொடுங்க, அப்போ தான் வந்து அது ஈஸியாக ஹேட்ச் ஆகி ப்ரீட் ஆகும். இது எல்லாமே ப்ரீடிங் டிப்ஸ் தான். ஒவ்வொரு பேர்டுக்கும் என்னென்ன சைஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது கூட ஒவ்வொரு ஷார்ட்ஸாக போடுறேன், நீங்கள் பார்த்துக்கலாம்.